லேவியதன் என்பது கடவுளால் உருவாக்கப்பட்ட ஒரு உயிரினம். இது பைபிளின் சில பகுதிகளில் அடக்க முடியாத மற்றும் ஆபத்தான சக்தியை குறிக்கிறது. கடவுளுக்கு எதிராக போராடும் தீய சக்திகள் மற்றும் குழப்பத்தை அடையாளப்படுத்த இது பயன்படுத்தப்படுகிறது. டிராகன் பிசாசை குறிக்கிறது போல லேவியதன் இந்த உயிரினம் யோபு 41 வசனங்கள் 1 முதல் 2 வரை விவரிக்கப்பட்டுள்ளது. லேவியதனை நீங்கள் இணைக்க முடியுமா அல்லது அவரது நாக்கை ஒரு கயிற்றால் கட்ட முடியுமா? வேலையில் உள்ள விளக்கத்தின்படி அவரது மூக்கில் ஒரு சரம் அல்லது அவரது கன்னத்தில் ஒரு கொக்கியை வைக்க முடியுமா? லேவியதன் கடலில் வசிக்கும் ஒரு மிகப்பெரிய அசுரன். அவர் மிகவும் வலிமையானவர். ஈட்டிகள் மற்றும் ஹார்பூன்களால் அடக்கவோ வேட்டையாடவோ முடியாது. அவரது உடல் கவசம் போல கடினமானது. அவரது தாக்குதல்கள் மிகவும் ஆபத்தானது. பெரிய பற்கள், அதன் வாயிலிருந்து நெருப்பு வெளியேறுகிறது. அது எங்கு சென்றாலும் மூக்கிலிருந்து புகை வருகிறது. அது ஒரு மின்னும் பாதையை விட்டுவிட்டு நிறைய தண்ணீரை கிளறுகிறது.